வெல்கம் டு ஸ்ரீ கம்ப்யூட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு i5 11th ஜென் ப்ராசஸர் போட்டு ஒரு சிஸ்டம், என்ட்ரி லெவல் கேமிங் சிஸ்டம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட ஃபுல் ஸ்பேஸ் இங்கே இருக்குது, பார்த்துங்க. நம்ம என்னென்ன போட போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. மானிட்டர் வந்து இது 18.5 ZEBRONICS மானிட்டர். இது வந்து 1 year வாரண்டியோட வரும். இதில் என்னென்ன இருக்குன்னா HDMI போர்ட்டு, பவர் கனெக்டர், அப்புறம் வந்து VGA போர்ட். இது ZEBRONICS பிராண்டில் வரும். பிங் கேபினெட். அந்த கேபினெட்டுக்கு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணுற SMPS, இதுவும் ZEBRONICS பிராண்டு தான். இது 2 years வாரண்டியோடு வரும். மதர்போர்டு இது ஆசூஸில் ப்ரைம் H510 ME மதர்போர்டு. இதில் HDMI போர்ட் இருக்குது, VGA போர்ட்டும் இருக்குது. நம்ம வந்து கிராஃபிக்ஸ் போடுறதால நம்ம கிராஃபிக்ஸ்லேயும் அந்த HDMI போர்ட் இருக்கும். இது ஆசூஸ் பிராண்டில் வரும். இது 3 years வாரண்டியோடு வரும். இது வந்து i5 11400F ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் கூட ஒரு ஃபேனும் சேர்ந்து வரும். இது 8GB RAM. 8GB RAM 3 years வாரண்டியோடு வரும். 256GB SSD EVM பிராண்டில் வரும். இதுவும் 5 years வாரண்டி வரும். இது வந்து ASUS கிராஃபிக் கார்டு என்ட்ரி லெவல், ஓகேங்களா? இது என்ட்ரி லெவல் கிராஃபிக் கார்டு. இது 2GB DDR3 கிராஃபிக் கார்டு. மாடல் நம்பர் வந்து GT710 மாடல். இதுவும் 3 years வாரண்டியோட வரும். டேக் பிராண்டில் கேமிங் கீபோர்டு வித் மவுஸ், RGB கீபோர்டு மவுஸ். இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும்னா 27,250 rupees வரும். இது ஸ்ரீ கம்ப்யூட்டர்ஸ், AJ பிளாசா, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நான் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். தேங்க்யூ.